friends, welcome to Parame skitchen. இன்னைக்கு நம்ம வீட்டரிசி சாதத்துல எப்படி கோபி ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம சாதத்தை வடிச்சு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது வீட்டரிசி சாதங்க. இதுக்கு முக்கியமான இன்கிரிடியன்ட்ஸ் இந்த கோபி. காலிஃப்ளவரை நல்லா பொரிச்சு எடுத்துர்க்கேன். இது எப்படி ரெசிபி அப்படின்றது நம்மளோட வீடியோல இருக்கு, போய் பார்த்துக்குங்க. இதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், கோஸ் தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன், கொடமிளகாய் தேவையான அளவுக்கு. நான் ஒரு கொடமிளகாய் எடுத்து இப்படி கட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன், கருவேப்பிலை ஒரு கொத்து, புதினா கொத்தமல்லி தேவையான அளவுக்கு. இதுக்கு என்னென்ன ஸ்பைசஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஃப்ரைட் ரைஸ் மசாலா இது எல்லா கடையிலும் கிடைக்கும், இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்குங்க. நான் இதை ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் இடிச்சு எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் ஏன் இடிச்சு எடுத்தனா, இது நம்ம சாதம் போட்டு கலரும் போது அதனோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா பவுடர், இது ரெண்டுத்தையும் 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நாம காலிஃப்ளவர் பொரிச்சு எடுத்த எண்ணெயிலேயே இப்போ ஃப்ரைட் ரைஸ் செய்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நாம ஆனியனை போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொடமிளகாய் சேர்த்துக்கலாம். நாம கட் பண்ணி வச்சிருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸுமே ஆனியனோடவே நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே ரொம்ப வதங்கக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு வெந்தா போதும் வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ்க்கு. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்தாச்சு. இந்த டைம்ல நம்ம இதுக்கு தேவையான ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதனோட பச்சை வாசனை போற அளவுக்கு இதை நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயாச்சு. இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸை சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி, கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம அதனோட ராஸ்மல் போற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது ஹோம்மேட் ஃப்ரைட் ரைஸ் அப்படிங்கிறதுனால இதுக்கு இதுதான் சேர்க்கணும், இதுதான் சேர்க்க தேவையில்ல அப்படி இல்லை. நம்ம வீட்டில் என்னென்ன பொருள் நமக்கு கிடைக்குதோ அதை வச்சு நம்ம செய்தாலே ரொம்ப டேஸ்டா இருக்கும். மசாலாவோட ராஸ்மல் எல்லாம் போயாச்சு. இந்த டைம்ல நம்ம ஒரு 1/2 மூடி சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் ரொம்ப சேர்க்க தேவையில்ல, அது கொஞ்சம் கம்மியாவே சேர்த்துக்குங்க, இல்லைன்னா அதனோட கசப்பு தன்மை அதிகமாயிடும். சோயா சாஸ் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதனோட ராஸ்மல் எல்லாம் போயாச்சு. இப்போ நாம அர வச்சிருக்கிற சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நாம அர வச்ச சாதத்தை சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நாம நல்லா கலரி விட்டுக்கலாம். சாதத்தை நல்லா கலரி எடுத்தாச்சு. இப்போ நாம பொரிச்சு வச்சிருக்கிற கோபியை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்கு புதினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலரி கொடுக்கலாம். இந்த சாதத்தை நல்லா அப்படியே பொரியிற அளவுக்கு கலருங்க. இது வீட்டு அரிசியில செய்யற ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப டேஸ்டா இருக்கும். பாஸ்மதி ரைஸ்ல செய்யறது ஹோட்டல்கள்ல, ரெஸ்டாரண்ட்ல அது கூட நமக்கு கிடைக்கும். ஆனா வீட்டு அரிசியில செய்தோம்னா இது கண்டிப்பா வீட்டுல ட்ரை பண்ணுவாங்க எல்லாருமே. அதனாலதாங்க நான் வீட்டு அரிசியில இன்னைக்கு உங்களுக்கு எப்படி கோபி மஞ்சூரியன் ஹோட்டல் ஸ்டைல்லயே பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருளை வச்சே நம்ம ஈஸியாக செய்யலாம். அதே சமயம் அதே டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். ரொம்ப சூப்பராக நம்மளோட கோபி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட வெஜிடபிள் கோபி ஃப்ரைட் ரைஸ் ரெடி. நம்மளோட சூப்பரான டேஸ்டியான கோபி ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும்.